மதுஸ்ரீ பேசுறேன். இப்ப எங்க தோட்டத்துல இருக்கோம். எங்க தோட்டத்துல இருக்க புறாவை பத்தி பார்க்க போறீங்க. இப்ப இந்த புறாவை பாருங்க. புறாவுக்கு அரிசி தான் சாப்பாடு. நம்மளுக்கு அரிசி சாப்பாடாக்கி தான் சாப்பிடுறோம். நாம சாப்பிடுற மாதிரி புறாக்களுக்கு என்ன சாப்பாடுனா அரிசி, கேழ்வரகு, கம்பு, பொட்டுக்கடலை இதான் அது விரும்பி சாப்பிடும். புறா செட்டுக்குள்ள இருக்க புறாவை பார்க்க போறோம். இங்க பாருங்க. இந்த புறா வந்து 2 முட்டை வச்சிருக்கு. அதை பாருங்க. கொத்த போது இந்த புறாவும் 2 கொட்டி வச்சிருக்கு. புறா வந்து 2 முட்டை தான் வைக்கும், 2 குஞ்சு தான் பொரிக்கும். இந்த புறா பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து குஞ்சு புறா. புறா இருக்கு, லவ் பேர்ட்ஸ் புறாவும் இருக்கு. நம்ம புறாவை பத்தி பார்த்தோம். இப்ப வான்கோழி, திணிக்கோழிய பத்தி பார்க்க போறோம். இதான் வான்கோழி பாருங்க. வான்கோழி மயில்னாலே தோகை விரிக்கும். மயில் மாதிரியே பண்ணும், மயில் மாதிரியே தோகை விரிக்கும். இந்த திணிக்கோழி வந்து பாம்பு, பூரா எல்லாத்தையும் சாப்பிடும், எல்லாம் பூச்சியும் சாப்பிடும். பார்க்க போகிறது கோழிகள். இது பேரா சேவல் பாருங்க. ஒரு கோழி வந்து இதான் கோழி. ஒரு கோழி வந்து 10 ல இருந்து 15 முட்டை வரைக்கும் வைக்கலாம். நாட்டுக்கோழி. இந்த நாட்டுக்கோழி முட்டைய பச்சையா குடிச்சா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த கோழியை அப்படியே உரிச்சு சூப்பா குடிச்சோன்னா உடம்பு சளியெல்லாம் உறிஞ்சிடும். என்னென்ன பார்த்தோம்னா புறா, வான்கோழி, திணிக்கோழி, நாட்டுக்கோழி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமைக்கிடுங்க.